ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான் சொல்றேன். நம்ம 10th சாப்டர்ல என்னெல்லாம் பார்க்குறோம்? 10th சாப்டர்னா அதோடைய தலைப்பு என்ன? 10th சாப்டருடைய பூரணத்தின் வைபவம் பிரபுஜி. பூரணத்தின் வைபவம். பூரணத்தின் வைபவம். பூரணம்னா யாரு? கிருஷ்ணர். கிருஷ்ணரை பத்தி அவர் இருக்கிற வைபவம். வைபவம்னா க்ளோரிஸ் இல்லையா? அதுதான் நம்ம 10th சாப்டர்ல பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம 1வதுலேருந்து 7வது ஸ்லோகம் வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னா, கிருஷ்ணர் எல்லாவற்றுக்கும் மூல காரணம் அவர்தான் முழு முதற் கடவுள் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்தோம். ஸோ அவர் தனது ஐஸ்வர்யங்கள் இன்னும் குறிப்பிடத்தக்க விவரங்கள் எல்லாம் கூறியிருக்கிறார். இதன் மூலம் நமக்கு என்ன புரியுது? கண்ணை கிருஷ்ணர் தான் பரமபுருஷர் அப்படின்ட்டு நமக்கு தெரியுது. அப்புறம் நம்ம 8லேருந்து 11 அந்த ஸ்லோகத்தினுடைய மகிமை என்ன? 8லேருந்து 11 ஸ்லோகத்தை என்ன சொல்றோம்? நம்ம 10th சாப்டர்ல 8 to 11 ஸ்லோகம் அது என்னன்னு குறிப்பிடுறோம் நம்ம. பகவத்கீதையோட சாராம்சம் பிரபுஜி. பகவத்கீதை சாரம், கரெக்ட். அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இந்த 4 ஸ்லோகத்தை சதுர் ஸ்லோகின்னு சொல்லுவோம் பிரபுஜி. சதுர் ஸ்லோகி அப்படின்ட்டு. ஸோ இதுல என்ன அந்த சாராம்சத்துல சொல்றோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பகவானுடைய ஐஸ்வர்யங்கள். நம்ம ஒரு கல்யாணம் இது இது பையனை ஒரு பொண்ணை நம்ம பார்க்க போகும்போது என்ன, ஃபர்ஸ்ட் அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கோம் இல்லையா? அவங்க யாரு, அவங்களுடைய குடும்ப பரம்பரை என்ன, அவங்க மகிமை என்ன, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட் பகவானுடைய மகிமை. 8th ஸ்லோகத்துல அதை பத்தி பகவானுடைய மகிமையை நான் சொல்றேன். அப்புறம் என்ன? அதுக்கப்புறம் 9th ஸ்லோகத்துல என்ன சொல்ல, 9th ஸ்லோகத்திலும் 10th ஸ்லோகத்திலையும் அவங்களை அடையறதுக்கு என்னெல்லாம் ப்ராசஸ் இல்லையோ அதை பத்தி பேசலாம். ஓகே. அப்புறம் 9th 10th ஸ்லோகம். 11th ஸ்லோகம் அதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா அபிஜயா அப்படின்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்றது இல்லையா? ஃபர்ஸ்ட் என்ன அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கோ என்ன அதெல்லாம். ஸோ அது ஃபர்ஸ்ட் நமக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம், பகவானுக்கும் உயிர் வாழ்க்கும் என்ன சம்பந்தம், அவருடைய க்ளோரிஸ் என்ன, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் சம்பந்தத்தை எஸ்டாப்ளிஷ் பண்றோம். அதுக்கப்புறம் அவங்க அடையறதுக்கு இப்போ கல்யாணம்னா அதை எடுத்துட்டோம்னா, ஓகே கல்யாணம் என்னெல்லாம் ஏற்பாடு பண்ணணும், எப்படி இதெல்லாம் முடிக்கணும் எல்லாம் பத்தி பேசுறது. அதுதான் 11th 9th and 10th ஸ்லோகம். 11th ஸ்லோகத்துல அவரை அடையினால என்ன பயன், ஸோ கடவுளை அடையும் பொழுது என்ன பயன், என்ன பிரயோஜனம். ஸோ இதுதான் தட் இஸ் சம்பந்த அபிஜயா பிரயோஜனம். இதை பத்தி எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே. அதுக்கப்புறம் என்ன, 12 to 18 ஸ்லோகத்துல இதெல்லாம் முடிஞ்சோன்னா அர்ஜுன் என்ன பண்றாரு? அவர் கடவுளை ஏற்றுக்கிறாரு. சொல்றாரு, பகவானே நீதான் எல்லாவற்றுக்கும் காரணம், நீதான் முழுமுதற் கடவுள், உங்களை உங்களை சரணடைகிறேன் அப்படின்ட்டு, உங்களை நான் கடவுளாக ஏற்றுக்கொண்டுள்ளேன் அப்படின்ட்டு சரணடைகிறது. உங்களை ஏற்றுக்கொள்கிறேன், உங்களைதான் முழுமுதற் கடவுளாக நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு அர்ஜுனன் சொல்றார். அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா, அர்ஜுனனுக்கு உங்களை பத்தி எனக்கு இன்னும் இன்னும் கேட்கணும், உங்க மகிமைகளை பற்றி எல்லாம் எனக்கு இன்னும் உங்களுக்கு கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு, அதை பத்தி எனக்கு என்ன எடுத்துரைகள் அப்படின்னு சொன்னாரு. ஸோ 19லேருந்து 42 வரைக்கும் பகவானுடைய மகிமைகள் தான் சொல்றாரு. கிருஷ்ணன் அவருடைய அற்புதங்கள் இதை பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அதுதான் நம்ம ஆரம்பிச்சோம். 19, 20 நம்ம பார்த்தோம். ஸோ நம்ம இன்னைக்கு 21லேருந்து பகவானுடைய எல்லா மகிமைகளையும் நாம் பார்க்க போகிறோம். ஓகே. ஸோ இது வரைக்கும் இருக்கிறதுல ஏதாச்சும் உங்களுக்கு டவுட், கருத்துக்கள் உண்டா? ஓகே, இப்போ நம்ம எது டவுட் இது இல்லைன்னா நம்ம இப்போ டைரக்டா லாஸ்ட் செஷனுக்கு போகிறோம். எல்லாரும் இதை மியூட் பண்ணி வச்சுங்க. நம்ம கேள்வி கேட்கும் போது ஜஸ்ட் அது அன்மியூட் பண்ணி பேசுங்க. ஓகே, எல்லாரும் உங்களுடைய
கலங்கமற்ற பக்தி, அனன்ய பக்தி, யோக சக்தி. எவன் உண்மையாக பகவானை அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். மற்றும் அதில் அவருடைய கடைசி நேரத்திலும் அவருடைய கலங்கமற்ற பக்தியில் தூய உணர்வு நிமித்தமாக அவர் நாம கீர்த்தனத்தில் ஈடுபட்டால் அவன் கடவுளை அடைவான். முழு முதல் கடவுளை அடைவான். கரெக்ட். இப்ப நம்ம கடவுளுடைய குளோரிஸ் இல்லையா, அவருடைய விபூதி, அவருடைய மகிமைகளை பற்றி இப்ப நம்ம பார்க்க போறோம். நம்ம 21வது ஸ்லோகத்திலிருந்து பார்க்க போகிறோம். Okay. 21வது ஸ்லோகம் யாரு படிக்கிறீங்க? நான் படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க மாதாஜி. நான் படிக்கிறேன் பிரபுஜி. இருங்க சார் பிரபுஜி, நெட்டு இது படிக்கிறேன் பிரபு. படிங்க. மாதாஜி நீங்க அடுத்தது படிங்க. வேற ஏதாச்சும் ரெடியா இருந்தா நீங்க 21st படிங்களேன். மாதாஜி ரெடி ஆனோன்னா அடுத்தது படிக்கிட்டோம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிங்க. ஆதித்யானாம் அஹம் விஷ்ணுர்ஜ்யோதிஷாம் ரவிர் அம்சுமான் மரிச்சிர்மருதாம் அஸ்மி நக்ஷத்ராணாம் அஹம் சசி. ஆதித்யர்களில் நான் விஷ்ணு, ஜோதிகளில் பிரகாசிக்கும் சூரியன், மருத்துகளில் நான் மரிச்சி, நட்சத்திரங்களில் நான் நிலவு. மருத்தா பிரபுஜி? மருந்தா? மருந்து நான் மரிச்சி, நட்சத்திரங்களில் நான் நிலவு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம இந்த ஸ்லோகங்கள் படிக்கும்போது புரிஞ்சுக்கணும்னா, இதுல பகவானுக்கு பல மகிமைகள் இருக்காங்க. எண்ணிக்கடங்காத இது மகிமைகள் உண்டு. கணக்கு வைக்கவே முடியாது. ஆனால் அதுல இம்பார்ட்டன்ட் ஒரு 84 இந்த ஸ்லோகங்கள்ல சொல்றாரு. ஸோ ஆதித்யர்கள் அப்படின்னா தட் இஸ் இந்த உயர்ந்த ஆத்மாக்கள் இல்லையா. ஆதித்யர்கள் நான் விஷ்ணு, ஜோதிகளில் பிரகாசிக்கும், அதுல பிரகாசத்துல சூரியன் மாதிரி. சூரியனுக்கு மிகுந்தது எதுவும் கிடையாது. அதே மருந்துகளில் மரீச்சி, நட்சத்திரங்களில் நான் நிலவு அப்படின்னு சொல்றேன். அடுத்தது பாருங்க. படிங்க. வேதானாம் சாம வேதோ அஸ்மி தேவானாம் நாமஸ்மி வாசஹ இந்திரியானாம் மனசாஸ்மி பூதநாம் நமஸ்மி சேதனா. வேதங்களில் நான் சாமவேதம், தேவர்களில் நான் சொர்க்க மன்னனான இந்திரன், புலன்களில் நான் மனம், உயிர்வாழிகளில் நான் உயிர் சக்தி உணர்வு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வேதங்கள், எல்லா வேதங்களும் உயர்ந்தது சாம வேதம். தேவர்களில் உயர்ந்த யாரு? மன்னன். எல்லா தேவர்களுக்கும் மன்னன் யாரு? இந்திரன். தேவர்களுக்கு நான் சொர்க்க மன்னனான இந்திரன். புலன்கள் எதை கண்ட்ரோல் பண்றது? எல்லா புலன்களின் மனம் இல்ல, அதுல உயர்ந்தது. உயிர் வாழிகளில் நான் உயிர் சக்தி உணர்வு இல்லையா. உயிர் சக்தி உணர்வு இல்லைன்னா ஜடம் தான் இல்லையா. அடுத்தது படிங்க. 23rd. கவிதா மாதாஜி படிக்கிறீங்களா மாதாஜி? கவிதா மாதாஜி, பாமினி மாதாஜி, யாராவது படிங்க. மாதாஜி நான் படிக்கவா? படிங்க மாதாஜி. இந்திராணி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சங்கரஷ்டாஸ்மி வித்தேஷோ யச்சரக்ஷசாம் வசூனாம் பாவகஷ்டாஸ்மி மேருக சிகரிநாமகம். 11 ருத்திரர்கள் உள்ளனர். அவர்களில் சங்கரன் எனப்படும் சிவபெருமான் முக்கியமானவர். பிரபஞ்சத்தின் தமோ குண அதிகாரியாக விளங்கும் அவர் பரமபுருஷன் குண அவதாரம் ஆவார்.
தேவர்களின் செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கும் யட்சராட்சசர்களின் தலைவரான குபேரனும் பரமபுருஷரின் ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பரமபுருஷரே ஆவார். ஓகே, அப்படி படிச்சுட்டு ஓகே. அப்படின்னா அவர் என்ன சொல்றாரு, 23ல ருத்ரர்கள் சிவர், 11 ருத்ரர்கள்ல பாத்தீங்கன்னா அவர் தான் சிவபெருமான். அது ஒரு ருத்ரர் சிவபெருமான். அதே மாதிரி பிரபஞ்சத்தின் தமோ குண அதிக விளங்கும் அவர் பரமபுருஷன் குண அவதாரம் ஆவார். சிவபெருமான் குண அவதாரம். நம்ம அதை பத்தி பேசணும், எல்லாரும் இருக்கும்போது சொல்லலாம் பாக்குறேன் நான். அது அந்த ஃபுல் அட்டண்டன்ஸ் ஸ்ட்ரென்த் இருக்கிற அன்னைக்கு நான் சொல்றேன் இந்த ருத்ரர்கள் சிவபெருமானோட நிலை எல்லாம். ஓகே, இப்ப என்ன தெரிஞ்சுக்கணும், ருத்ரர்களுக்கெல்லாம் தலைவர் யாரு அப்படின்னா ருத்ரர்களுக்கு அதிபதி சிவன். அது மட்டும் இப்ப தெரிஞ்சுக்கலாம். நம்ம அதை பத்தி தனியாக டீட்டெயில் பேசலாம். அதே மாதிரி தேவர்களுடைய தேவர்கள் தான் செல்வம் உடையவர்கள் இல்லையா, எல்லாம் செல்வத்தில் திளைக்கிறவர்கள் இல்லையா. தேவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா செல்வம் எல்லாம் நிறைந்திருக்கு. அந்த செல்வத்துக்கு அதிபதி யாரு நமக்கு தெரியும், குபேரன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. குபேரன் அப்படின்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி வாசு, அதுல அது அதிபதி யாரு அப்படின்னா இவர் யாரு, அக்னி. ஓகே, அந்த போர்ஷன் இதுல இதாயிடுச்சுன்னு நினைக்கிறேன், காணாம போச்சு. அந்த அவங்க அதை அலைன் பண்ணும்போது அந்த பிரசன்டேஷன்ல காணாம். ஓகே, அப்புறம் மவுண்டன்ஸ், பர்வதங்கள்ல உயர்ந்ததுன்னா மேரு அப்படின்ட்டு. அடுத்தது படிக்கணும், 24 படிக்கணும். கவிதா மாதாஜி படிங்க மாதாஜி. பாமினி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. Correct. முக்கியம் மாம் வித்தி பார்த்த ருஹஸ்திபதிம் சேனானி நாமகம் ஸ்கந்த சரசாமஸ்மி சாகரக. அர்ஜுனா, புரோகிதர்களில் தலைவரான பிரகஸ்பதியாக என்னை அறிந்து கொள். சேனாதிபதிகளில் நான் கார்த்திகேயன், நீர்த்தேக்கங்களில் நான் சமுத்திரம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. Correct. Thank you. So, அர்ஜுனா புரோகிதர்களில் தலைவரான பிரகஸ்பதி. ஸோ இந்திரனுக்கே அவர் தான் தலைவர். இந்த புரோகிதர் இருந்தார் பிரகஸ்பதி இல்லையா. ஸோ புரோகிதர்கள் தலைவரான பிரகஸ்பதியாக அவர் தான். அதே மாதிரி சேனாதிபதி, எல்லா சேனாதிபதிக்கும் உயர்ந்தவர் யார், கார்த்திகேயன், முருகர் இல்லையா. அதே மாதிரி நீர்த்தேக்கங்களில் எல்லாத்திலும் பெரிய நீர்த்தேக்கம் எது, சமுதிரம், அதுவும் போகலாம். அடுத்தது படிக்கலாம். பாமினி மாதாஜி படிக்கிறீங்களா? மாதாஜி படிங்க மாதாஜி. 25th ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. மகர்ஷீணாம் அஸ்மியேகம் அக்ஷரம் யஜ்ஞானாம் ஜப யஜ்ஞோஸ்மி வராணம் ஹிமாலயः. மகாரிஷிகளில் நான் பெருகு, சப்தங்களில் நான் திவ்யமான ஓம்காரம், யாகங்களில் நான் திருநாம ஜபம், அசையாதவற்றில் நான் இமயமலை. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ண. என்ன சொல்றாரு இதுல, மகா ரிஷிகள், எல்லா ரிஷிகளோட உயர்ந்தவர் பிருகுமான். மகா ரிஷிகளில் நான் பிருகு, சப்தங்களில் நான் திவ்யமான ஓம்காரம் தான் திவ்ய சப்தம். தெரியும், ஓம்காரம் தான் கிருஷ்ணரே. அது நமக்கு நிறைய இடத்துல படிச்சிடும் தனியாவே. ஓம்காரம் சப்தங்களில் திவ்யமானது ஓம்காரம், அது அவர் தான். யாகங்களில் நான் திருநாம ஜபம், எல்லா யாகங்களுக்கும் உன்னதமானது எது, சங்கீர்த்தனம் இல்ல. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நம்ம இந்த கலிகாலத்துக்கு இந்த யாகம் என்னன்னா சங்கீர்த்தன யாகம் தான். யாகங்களில் நான் திருநாம ஜபம், அசையாதவற்றில் நான் இமயமலை. இமயமலை தான் நமக்கு உயர்ந்த சிகரம்னு தெரியும். அசையாதவற்றில் நான் இமயமலை அப்படிங்கிற பகவான். அடுத்தது 26. ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்கிற மாதாஜி. படிங்க மாதாஜி. அஸ்வத்த சர்வ வருஷானாம் தேவர்ஷீனாம்
ச நாரதः கந்தர்வாணம் சித்ராத ஷித்சானாம் கபிலோ முனி. எல்லா மரங்களில் நான் ஆலமரம், தேவ ரிஷிகளில் நான் நாரதன், கந்தர்வர்களில் நான் சித்ரதன், சித்தர்களில் நான் கபில முனி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம இந்த இது ஜூம் எண்ட் ஆச்சுன்னா வீண்டும் ஜாயின் பண்ணுங்கன்னா இன்னொரு 5 மினிட் தான் 4 மினிட் தான் இருக்கும். ஜூம் எண்ட் ஆனா வீண்டும் ஜாயின் பண்ணுங்க. இந்த ஸ்லோகத்தில் 26வது ஸ்லோகத்தில் என்ன சொல்றாங்க? எல்லா மரங்களிலும் தான் ஆலமரம். ஆலமரம் தான் நமக்கு தெரியும் பெரிய மரம் அப்படி இருக்கு இல்லையா, அப்படியே பறந்து அப்படியே அடர்ந்து இருக்கும். எல்லா மரங்களிலும் நான் ஆலமரம், தேவ ரிஷிகளில் நான் நாரதன். நாரதரை விட உன்னதமான தேவ ரிஷிகள் யாரும் கிடையாது. கந்தர்வர்களில் நான் சித்தர்கள், சித்தர்களில் நான் கபிலமுனி. கபிலமுனி கபிலமுனி கடவுளுடைய அவதாரம் நமக்கு தெரியும். அவர் தான் நமக்கு எதை கொடுத்தாரு? சாங்கியா பிலாசபி கொடுத்தது கபிலமுனி. தேவஹூதியுடைய மைந்தன். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது 27% மாதாஜி. இந்திராணி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. உத்தைஷ ரவசமஸ்வானாம் வித்தி மாமம் ருதோத்படிவம் ஐராவதம் கதேத்ராணாம் நராணாம் ச நராதிபம். குதிரைகளில் அமிர்தத்திற்காக கடலை கடைந்த போது தோன்றிய உச்சைஸ்வரவா என்று என்னை அறிவாயாக. பட்டத்து யானைகளில் நான் ஐராவதம், மனிதர்களில் நான் மன்னன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி இல்ல, குதிரைகளும் அவரு இந்த நெக்டர் இல்லையா, அந்த அமுதம் எடுத்துட்டாங்க. அவருக்கு யானைகளில் பட்டத்து யானைகள் தான் ஐராவதம். ஐராவதம் யாரோட பட்டத்து யானை? இந்திரனோடது பிரபுஜி. இந்திரன். மனிதர்கள் நான் மன்னன். எல்லா மனிதர்களோட உயர்ந்தது யாரு? அவர்களுடைய மன்னன் இல்லையா. நான் வந்து மன்னன் அப்படின்னு சொல்றேன். அடுத்தது பாருங்க. கவிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேதா நாமகாம் வஜ்ரம் தேனு நமாஸ்மி காமதுக் ரஜன சாஸ்மி கந்தர்ப சர்பானாஷ்மி வாசிகி. ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதம், பசுக்களில் நான் சுரபி, இனவிருத்தியாளர்களில் நான் காமதேவனான மன்மதன், சர்ப்பங்களில் பாம்புகளில் நான் வாசுகி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதம் இல்ல, இந்திரனோட ஆயுதம் இல்ல, வஜ்ராயுதம். பசுக்களில் நான் சுரவி பசு எல்லாம் அழிக்கும் இல்லையா. அப்புறம் இனவிருத்தியாளர்களில் நான் காமதேவனான மன்மதன், அழகு. சர்ப்பங்களில் நான் வாசுகி, வாசுகி தான் உன்னதமான சர்ப்பம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். 29. பாமினி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே அனந்த சாஸ்மி நாகானம் வருணோ யாதஹ சாமகம் பித்ருணாமத்யமா சாஸ்மியம சம்ய மதாமகோ. நாகங்களில் பல தலையுடைய பாம்புகளில் நான் அனந்தன், நீர்வாழினங்களில் நான் வர்ணதேவன், முன்னோர்களில் நான் அரியமா, நீதிபதிகளில் நான் மரணத்தின் அதிபதியான யமன். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. நாகங்களில் பல தலையுடைய பாம்புகள் யார்? அனந்தன். அனந்தன் யார்? சங்கர்ஷ்ணன் இல்லையா, அவரு பகவானே. நீர்வாழினங்களில் நான் வர்ணதேவன், முன்னோர்களில் நான் ஆர்யமா, நீதிபதிகளில் நான் மரணத்தின் அதிபதியான யமன். அடுத்து 30. யார் வாசிக்கிறீங்க? 30 நான் படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரகலாத தஷ்ட சாமி தத்யானாம் காலக கலய தாமகம்